என்னடா நிலவி கையில் இலையில வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்குன்னு கேட்பீங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக செய்யலான்னு தோணுச்சு. ஸோ அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நான் பார்த்தீங்கன்னா இந்த மொசக்கொட்டை செடியிலன்னு பார்த்தீங்கன்னா இந்த பால் எடுத்து பபுள்ஸ் விடலான்னு தோணுச்சு. ஸோ அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா கிளம்பி வந்துட்டு அது இங்கே பார்த்தீங்கன்னா செம்ம வெயில் ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து கிளம்பி போயிட்டு இருந்தேன். அங்கே போய் பார்த்தீங்கன்னாக்கா இது செடி அப்படியே கண்டுபிடிச்சிட்டு ஒரு வழி. அங்கே கண்டுபிடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பால் எடுக்க ஆரம்பிச்சேன். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னாக்கா அந்த கிளையை பார்த்தீங்கன்னா சின்னதாக உடச்சிட்டேன். ஸோ அங்கே பார்த்து அப்போ தான் பால் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உடச்சி பார்த்தீங்கன்னா வச்சுட்டு அது வந்து மெதுவாக தான் ஒவ்வொரு சொட்டை தான் சொட்டுச்சு கைஸ். ஸோ ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா பால் வரவே மாட்டேங்குது. நானும் வெயிட் பண்ணி பார்த்தேன், பால் நிறையவே மாட்டேங்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு கிளைக்கு போயிட்டு அங்கே போய் பார்த்தீங்கன்னா வந்து பெருசாகவே உடச்சிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா வேகமாக பால் வந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு வெளியே பார்த்தீங்கன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா ஊதுறதுக்கு ஒன்று வேணுமே அப்படின்னு தான் தோணுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கைஸ் நானும் கிளம்பி போயிட்டேன். அங்கே பார்த்தீங்கன்னா கைஸ் புல் எங்கனில் படிச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா புல் எடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ரவுண்டாக கட்டிக்கணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ரவுண்டாக கட்டினா கைஸ் அந்த பபுள்ஸ் பார்த்தீங்கன்னா ரவுண்டாக வரும். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அதுங்க கைஸ் ஊதி பார்த்தா வேறு லெவலில் பபுள்ஸ் இருந்துச்சு. ஓகே கைஸ் பாய். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிட்டு போங்க கைஸ். ஓகே கைஸ்.